Hi friends, welcome to my video. என்னடா சமையல் குறிப்பு போடாமல் நாய்க்குட்டியோட வீடியோ போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவன் எங்கள் வீட்டோட செல்ல குட்டி. ரொம்ப க்யூட்டான பையன். இவனோட பேர் ஜாக்கு. என் பையனுக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். எனக்கு நாய்க்குட்டி வளர்த்தது பிடிக்காது, ஆனால் என் பையனுக்கு பிடிச்சதுனாலேயே இவனை நான் கூட்டிகிட்டு வந்தேன். அவனோட பேர் ஜாக்குன்னு வச்சுருக்கான். எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 1 month குட்டி இவன். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கான், க்யூட்டாக இருக்கான். இவன் என்ன ப்ரீடுங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என் பையனுக்கு பிடிச்சதுனால இது ஒரு 1 month குட்டியாக இருக்கும். அப்போ நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இவன் வந்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.